Hi friends, இங்கே பார்த்தீங்கன்னா இது Lenovo ஃபோன் ஒன்று Lenovo Viv மாடல் நம்பர் பார்த்தா விளங்க உங்களுக்கு p1c58 ரைட். இப்போ இந்த ஃபோன் நோ ஃபோராக இருக்குது, இது ஒன்றும் ஆகுது இல்லை. இப்போ நான் கலாட்டி பார்த்த பிறகு விளங்குனுச்சு இந்த பவர் சுவிட்ச் பிரச்சனை. அதுக்கு நான் என்ன செஞ்சேன்னா இந்த சூட்சனை கொண்டு வந்து நொக்கியாவுக்கு வர சூட்ச் உண்டு, இதை கொண்டு வந்து இந்த சூட்ச் ரெண்டையும் கலட்டி இந்த சூட்ச் ரெண்டு கனெக்ட் பண்ண பிறகும் இது ஒன்றும் ஆகுது இல்லை. அப்போ பார்த்தா இந்த லைன் வருது இல்லை, மல்டிமீடியா செக் பண்ண உங்களுக்கு விளங்கும். அதுக்கு நான் என்ன பண்ணினேன்னா இந்த கனெக்டர் வருது தானே, இந்த கனெக்டர் இந்த முதல் பின், இந்த பின் முதல் பின்னுக்கு ஒரு வயர் ஒட்டி அதை எடுத்து இந்த பவர் சுவிட்ச் இந்த வோல்டேஜ் ஒரு லைன் இன்னொரு லைன் ஒட்டுனேன். செக் பண்ணி பார்ப்போம் இது வேலையாண்டு. சுவிட்ச் வேலை. இந்த கனெக்டரில் முதலாவது பின்னுக்கு ஒரு ஒயர் ஒட்டி அந்த வயர் எடுத்து இந்த சுவிட்ச் பக்கத்தில் இந்த இடத்துக்கு ஒட்டியிருக்கேன். இந்த பார்க்க வேலைங்க இந்த இடத்துல ஒட்டியிருக்கேன். இந்த சுவிட்சில் இந்த பக்கம் முதல் பின்னை ஒட்டி இந்த பக்கம் முதல் பின்னில் ஒட்டி இங்கே ஒட்டியிருக்கேன். ஓகே, ஃபோன் ஒன்றும் ஆகுது. பார்த்தீங்கன்னா இந்த லெனோவுக்கு வார இந்த பவர் பட்டன் இந்த ரிப்பன் எல்லாம் வார சரியான குறைவாக இருக்குது. அதை சுட்டி இந்த மாதிரி லைன் ஒன்று இருக்கிறது எங்களுக்கு லேஸ். இப்போ இந்த ரிப்பன் எங்களுக்கு வீச தேவையும் இல்லை. இது ஒரு கம்பியில் ஒரு லைன் கொடுக்க இது ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு லெனோவோட பவர் சுவிட்ச், லெனோவோட எல்லா மாடலும் ஒரே மாதிரி தான் வருது. இதில் பவர் சுவிட்ச் உங்களுக்கு செய்யக்கூடிய இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒப்போ, HTC, லெனோவா இதுகளோட வேண்டிய பிரச்சனை, வேண்டிய ரிப்பேர் என்ன வந்தாலும் என்கிட்ட இந்த வீடியோ பண்ணி ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. நான் அதுக்கு சொல்லிசனாக ஒரு வீடியோ ஒன்று எழுதி உங்களுக்கு கட்டாயம் போடுவேன். என்கிட்ட வீடியோ பார்த்துட்டு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களோட கமெண்ட் செட் பண்ணுங்கள். Thank you.